பார்த்தீங்கன்னா, ஸ்வீட் கார்ன வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க எப்படி செய்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா, கொட்டையெல்லாம் தனியா எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டு நல்லா கிளீனா கழுவி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில போட்டு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஊத்தி பாயில் பண்ணிக்கலாம் நல்லாவே. இப்போ பார்த்தீங்கன்னா, வெந்துட்டுருக்கு. உப்பு போட்டுறலாம். நல்லா வந்துருச்சு. எடுத்து ஒரு பிளேட்ல மாத்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, சீவி வச்சிருக்க கேரட்டையும் இதில சேர்த்திக்கலாம். சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். அப்படியே பொடியா நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா, கரம் மசாலா சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா, வீட்ல செஞ்ச மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 லெமன் கட் பண்ணி அத கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஸ்வீட் கார்ன் ரெசிபி வந்து நல்லா வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க உங்க வீட்ல. வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.